ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். டுடே என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்மா சாவல்ஸ் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியான ராஜ்மா சாவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ராஜ்மாவை ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. இப்போ வந்து இஞ்சியும் பூண்டையும் நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பச்சை மிளகா தேவைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் கிரேவியில் வந்து அப்ளை ஆகிற மாதிரி இருக்கணுங்க. இப்போது 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருந்த ராஜ்மா உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கோங்க, நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்க. என்னோடய ஸ்டைலில் ராஜ்மா சாவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ, பாய்.